வெல்கம் பேக் டு ஜெடி கிரியேஷன்ஸ். நான் உங்கள் ஜெடி. இன்னைக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோங்க. இது வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க நம்ம சேனல் வந்து ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. கூட இருக்கிற பெல் பட்டனும் பிரஸ் பண்ணுங்க. இந்த ஷாப்போட பேர் வந்து பாத்தீங்கன்னா ஐஸ்லாண்ட் இன்ஜினியரிங். ஸோ ஷாப்ல வந்து பாத்தீங்கன்னா என்ன ஸ்பெஷல்னா, உங்க வீட்டுல வந்து இப்போ எல்லா வீட்லயும் வந்து ஏசி இருக்கு. ஏசி இருந்தா என்ன வேணும் உங்களுக்கு? மெயினா வந்து ஸ்டெபிலைசர் வேணும். அந்த ஸ்டெபிலைசர் போயிடுச்சுனாக்கா நம்ம வந்து புதுசா வாங்கணும். இனிமே அந்த புதுசாலாம் வாங்க தேவையில்லை. அதாவது டபுள் பூஸ்டரோ சிங்கிள் பூஸ்டரோ எந்த பூஸ்டரா இருந்தாலும் இவங்க வந்து பூஸ்டரா வந்து வேற லெவலில் பண்ணி கொடுத்துட்றாங்க. உள்ள மதர் போர்டு ஃபால்ட் ஆயிடுச்சுனா கூட இவங்களால ரெடி பண்ணி கொடுக்க முடியுங்க. குறைந்த விலையில பண்றாங்க. அது என்ன மாதிரி டீலிங்ல பண்றாங்க, என்ன மாதிரி சார்ஜஸ் வாங்குறாங்கன்னு சொல்லிட்டு வீடியோல வந்து எக்ஸ்பிளைனா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா வெறும் ஸ்டெபிலைசர் மட்டும் கிடையாது. உங்க வீட்டுல வந்து யூபிஎஸ் இன்வெர்டர் எல்லாமே வந்து எப்படிப்பட்ட கம்பெனியா இருந்தாலும் பக்காவா வந்து ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு ஏசி, எந்த ஏசி இருந்தாலும், இம்போர்ட்டட் ஏசி இருந்தாலும், லோக்கல் பிராண்டா இருந்தாலும், எந்த பிராண்டா இருந்தாலும் இவங்களால ஏசி வந்து மதர் போர்டு வந்து பக்காவா ரெடி பண்ணி கொடுக்க முடியும். ஸோ எல்லா டீடைல்ஸும் உள்ள சார் இருக்காரு, அவர்கிட்ட வந்து ஏ டு செட் கேட்டுக்கலாம். ஓகேங்களா? வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே. நான் கேள்விப்பட்டிருக்கேன். சோ இந்த மாதிரி ஸ்டெபிலைசர், பேட்டரி எல்லாமே ஏசி மதர் போர்டு முதல் கொண்டும் குப்பையில போடுறது எல்லாமே ரெடி பண்ணி கொடுக்கலாம்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. இப்போ நம்ம கிட்ட அந்த மாதிரி உண்மையாவே பண்றோமா? கண்டிப்பா பண்றோம். நீங்க பாக்குறீங்களா? ஓகே. வீடியோ பார்த்துட்டு வரவங்களுக்கு எப்படி கரெக்டா வரும்? பாத்தீங்கன்னா சென்னையில பாரிஸ்ல இருந்து வந்தீங்கன்னா 7 Hills முருகன் தேட்டர்னு சொன்னா போதும். முருகன் தேட்டர் சொன்னா போதும். அங்க வந்து ஐஸ்லாண்ட் இன்ஜினியர் SM எலக்ட்ரானிக்ஸ் அப்படின்னு சொன்னீங்கனாலே எல்லாத்துக்கும் தெரியும். ஓகே. அங்க வந்துடலாம். நம்ம அந்த லொகேஷன் இருக்கு. மிண்டுல இருந்து வந்தீங்கன்னா மிண்டு பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து முருகன் தேட்டர் பக்கம், சவுகார்பேட்டைக்கு பக்கத்துல தான் முருகன் தேட்டர். ஸோ அங்க வந்தீங்கன்னா உடனே பண்ணி கொடுக்குறோம். ஷாப் எத்தனை வருஷமா ரன் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம? இது கிட்டத்தட்ட 2000 ஓபன் பண்ணது. 2000? ஓகே. 22 வருஷம் முடிய போகுது. 22 வருஷம் முடிய போகுது. எங்களுக்கு கன்னியாகுமரி, நாகர்கோவில், திருநெல்வேலி, மதுரை இங்க இருந்தெல்லாம் மெக்கானிக்கிட்ட இருந்து வருது. ஓகே. கொரியர் போடுறாங்க, நாங்களும் ரெடி பண்ணி கொரியர் பண்ணி கொடுத்துடலாம். ஏசி மதர் போர்டு எல்லாம் வந்து இங்க டெட் போர்டு ஆனது எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு பக்காவா பண்றாங்க. ஸோ அண்ணன் எத்தனை வருஷமா சர்வீஸ் பண்றாங்கன்னு சொல்லிட்டு, எத்தனை வருஷமா கடை ரன் பண்றாங்க, எல்லா டீட்டெயில்ஸும் அவர் டிக்கெட் தெரிஞ்சுக்கலாம். நான் வணக்கம், அவங்க பேர் சொல்லுங்க. ஜாகிர் ஹுசேன். ஸோ நம்ம கிட்ட என்ன மாதிரி நான் பண்ணிட்டு இருக்கோம், அதாவது மதர் போர்டு குப்பையில போட்டாலும் நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டிருக்கேன். மேக்ஸிமம் எல்லா போர்டுமே மேக்ஸிமம் ரெடி பண்ணிடுவோம். ரெடி பண்ண முடியாத போர்டு கூட வேற போர்டு எங்கள்கிட்ட இருக்கும். ஓகே, நாங்க கொடுத்துருவோம். இப்போ வெளியில வந்து எங்கேயுமே அதாவது பண்ண முடியாத நம்ம வந்து பண்ணி கொடுத்துடலாம், பண்ணி கொடுத்துடலாம். அப்படி முடியல, அதுக்கு ஸ்பேர் பார்ட்ஸ் இல்ல அப்படின்னு சொன்னா போர்டே இருக்கும். போர்டே வேற தந்துருவோம். நம்ம கிட்ட எல்லா திங்ஸும் இருக்கு, எல்லாமே இருக்குது. ஓகே. ஸோ குறைஞ்சபட்சம் எவ்வளவு ஸ்டார்டிங் ரேட் பண்றீங்க நீங்க ஒரு போர்டு மதர் போர்டு மினிமம் சார்ஜ் 350. ஓகே. பிளஸ் பெரிய ஃபால்ட்டா இருந்ததுன்னா நாங்க சொல்லிடுவோம். இப்போ ஒன்லி ஏசி மட்டும் தான் பண்றீங்களா, இல்ல ஸ்டெபிலைசர், மதர் போர்டு அந்த மாதிரி எல்லாமே பண்ணுவீங்களா? ஸ்டெபிலைசருக்கு தனியா ஆபீஸ் இருக்கு, அங்க பண்ணுவாங்க. ஓகே. இது வந்து ஏசி போர்டு மட்டும்தான். ஏசி போர்டு மட்டும் தான் ஃபுல்லா. ஓகே. அது ஸ்பிளிட் ஏசியா இருந்தாலும், எந்த ஏசி, இன்வெர்டர் ஏசி, கேசட் ஏசி, ஓகே, பேக்கேஜ் யூனிட், பிசிபி எல்லாமே பண்ணுவோம். எந்த ஏசி இருந்தாலும் பக்காவா தரமா பண்ணி கொடுத்துடலாம். ஆமா, பண்ணி. இதுக்கு வாரண்டி ஏதாவது கொடுப்பீங்களா நீங்க சர்வீஸ் பண்றதுக்கு? நம்ம சர்வீஸுக்கு வாரண்டி இல்ல, வாரண்டி தேவையில்லை. சார் வந்து பாத்தீங்கன்னா ஏதோ மீட்டர் வச்சு ஏதோ பாயிண்ட் மாதிரி செக் பண்ணிட்டு இருக்காங்க மதர் போர்ட்ல. சோ அங்க பார்த்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஏசியான மதர் போர்டு எல்லாமே பண்றாங்க. இங்க ஸ்டெபிலைசருக்கும் மதர் போர்டு இருக்கு, அதுலயும் வந்து ஃபால்ட் ஆயிடுச்சுன்னா ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ இது என்ன ஃபால்ட் இருக்கு, நீங்க என்ன மாதிரி டெஸ்டிங் எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க? இது வந்து பாத்தீங்கன்னா மைக்ரோடெக் இன்வெர்டர். ஓகே. இது ஹை வோல்டேஜ் வந்ததுனால இந்த ப்ரோக்ராம் ஐசி போயிடுச்சு. ஆமா. இப்போ வந்து நாங்க இதை ரிமூவ் பண்ணி வேற ப்ரோக்ராம் ஐசி போட்டு செக் பண்ணுவோம், எதனால எது ஷார்ட் ஆயிருக்கு அப்படின்னு. அந்த ஷார்ட் சர்க்யூட்டை கரெக்ட் பண்ணிட்டு, ஓகே, அதுக்கப்புறம் இந்த ஐசி திருப்பி ப்ரோக்ராம் பண்ணி போட்டோம்னா ஒர்க் ஆயிரும். ஓகே. இந்த ஸ்பேர் பார்ட்ஸ் கூட சுத்தமா போயிடுச்சுனா நம்ம கிட்ட இருக்கு. ஓகே. அது எப்படிப்பட்ட இன்வெர்டர் இருந்தாலும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாம். ஓகே. அதுதான் இந்த ஷாப்ல முடியல அப்படின்னா இந்த போர்டே மாத்திக்கலாம். அதுவும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. ஓகே. சில ஒரு ஓல்டஸ்ட் மாடல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மெட்டீரியல் வந்து சென்னையில எங்கேயுமே கிடைக்காதுன்னு தான் சொல்லுவாங்க. சோ நீங்க வந்து புதுசுதான் வாங்கணும். நீங்க அந்த மாதிரி புதுசு போக விரும்பலைன்னா நேரா வந்து இந்த ஐஸ்லாண்ட் இன்ஜினியரிங் வந்தீங்கன்னா இந்த மாதிரி பக்கவா வந்து ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. அதுவும் உங்க குறைந்த வழியில. நிறைய பேர் மிடில் கிளாஸ் பீப்புள் வீட்டுல எல்லாமே வந்து எல்லா வீட்லயும் ஏசி இருக்கு. சோ மெயினா வந்து ஏசி போட்டா ஸ்டெபிலைசர் போட்டுதான் ஆகணும். ஸ்டெபிலைசர் ஏதாவது ட்ரிப் ஆகி ஏதாவது ஆயில் வந்து ஏதாவது ஃபால்ட் ஆயிடுச்சுனாக்கா அது வந்து மெக்கானிக் வந்து பார்த்துட்டு வேற ஏதாவது வாங்கணும் அப்படின்னு. சோ இந்த மாதிரி ஃபீல் பண்ண தேவையில்லை. நீங்க நேரா ஐஸ்லாண்ட் இன்ஜினியரிங் வந்தீங்கன்னா இந்த மாதிரி மதர் போர்டு போனாலும் சரி, இல்ல வயர் கட் ஆனாலும் சரி, எனி ப்ராப்ளம்
இங்க கொண்டு வந்து மட்டும் போதும், வித்தின் 1 hour 2 hour ரெடி பண்ணி உங்களுக்கு கையோட கொடுத்து அனுப்பிச்சிருவாங்க. பாத்தீங்கன்னா கஸ்டமர்ஸ் வந்திருக்காங்க. ஸோ எத்தனை வருஷமா இந்த இடத்துல வந்து அவங்களோட ஸ்டெபிலைசர் எந்த மாதிரி வந்து சர்வீஸ் பண்றாங்கன்னு சொல்லிட்டு, குட் கண்டிஷன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் சொல்றதை விட ஸோ கஸ்டமர்ஸ் ரெகுலரா வராங்க, அவங்க கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் எப்படி வந்து பண்றாங்க சர்வீஸ்ன்னு சொல்லிட்டு. நான் வணக்கம்ண்ணா, நீங்க எந்த ஏரியால இருந்து வரீங்க? ஆக்சுவலா வந்து இப்போ இந்த ஸ்டெபிலைசர், ஃப்ரிட்ஜ் ஸ்டெபிலைசர் எல்லாமே ரெடி பண்றேன்னாங்க. இதெல்லாம் வந்து நம்ம இங்க வந்து எப்படி பண்றாங்க சர்வீஸ் எல்லாமே? சர்வீஸ்லாம் பக்காவா இருக்கும். ஓகே, சர்வீஸ்ல எந்த ஒரு குறையும் இருக்காது. ரேட்டும் வந்து ரீசனபிள் ரேட்டா இருக்கும். ஓகே. அதே மாதிரி ஸ்டெபிலைசர், பிசிபி போர்டு, ஏசி போர்டு, அம்மா பேட்டரி, இன்வெர்டர் எல்லாமே ரெடி பண்றாங்க. எல்லாமே ரெடி பண்ணி கொடுப்பாங்க. முடிஞ்ச அளவு கம்மி விலையிலேயே ரெடி பண்ணி கொடுப்பாங்க. கம்மி விலையில கொடுத்தாங்க. ஸ்டெபிலைசர் ரெடி பண்ணி கொடுக்கும்போது வாரண்டி கேரண்டி கொடுக்குறாங்களா இங்க? கண்டிப்பா கொடுக்குறாங்க. கண்டிப்பா வாரண்டி எல்லாம் கண்டிப்பா வாரண்டி கொடுப்பாங்க. ஏதாவது ரீகம்ப்ளைண்ட் இருந்தாலும் பார்த்து ஃப்ரீயாவே பண்ணி கொடுத்துருவாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா டேட் எழுதி இருப்பாங்க அவங்க. ஓகே, இந்த டேட்டை பார்த்து நம்ம கிட்ட ரெடி பண்ணதான்னு சொல்லி பார்த்துட்டு அதை ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. அதுதான் எந்த குறையும் இல்லை, பக்காவா இருக்கும். ஓகே, இதுதானா இதுதான், ஓகே, அந்த மாதிரி இது போயிடுச்சு அது போயிடுச்சுலாம் சொல்ல மாட்டாரு. ஒரு வேலை ரொம்ப மேஜர் ஃபால்ட்டா இருந்தா நம்மளை கேட்காம சர்வீஸ் பண்ண மாட்டாரு. இதுக்கு இவ்வளவு செலவாகுங்க, பண்ணலாமா இல்ல அவரே சொல்லிடுவாரு, இது பண்ணா வருத்து இல்லையான்னு சொல்லிடுவாரு. பாத்தீங்கன்னா பேட்டரி, இன்வெர்டர் வச்சிருப்பாங்க. ஓகே, இது என்ன ஃபால்ட் ஆச்சுன்னா ஹை வோல்டேஜ்ல ப்ராப்ளம் ஆயிடும். ஓகே, அதுக்கு என்ன பண்ணுவோம், நாங்க பேட்டரி எல்லாமே எடுத்து வந்துரும். ஓகே, இப்ப பாத்தீங்கன்னா இதான் ஃபால்ட். சரி, பேட்டரி பாத்தீங்கன்னா இந்த இருக்கு பாருங்க. ஆமா, இதான் மீட்டர். இங்க பாருங்க, இது மீட்டர். ஆமா, இதுல வந்து நாங்க பேட்டரி போட்டு செக் பண்ணிடுவோம். சரி, இதுல வந்து பேட்டரி வந்து கரெக்டா இருக்கா அப்படின்னு நாங்க வந்து செக் பண்ணிடுவோம். பேட்டரி இப்போ வந்து இது கரெக்டா இருக்கு. ஓகே, இப்போ பாத்தீங்கன்னா அந்த பேட்டரி சார்ஜ் போட்டாச்சு. சரி, இந்த பேட்டரி இது பாத்தீங்கன்னா இது நல்லா இருக்கு பேட்டரி. ஓகே, இது பண்ணியாச்சு. இப்போ பாத்தீங்கன்னா இன்வெர்டர் தான் ஃபால்ட். இன்வெர்டர் வந்து ஃபால்ட் ரெடி பண்ணிட்டு ஓகே திருப்பி நாங்க கஸ்டமர் பிளேஸ்ல மாட்டிடுவோம். மாட்டானா ஓகே பக்காவா இருக்கும். சோ இதுக்கு வந்து நீங்க போயிச்சுனாக்கா குப்பையில போட்டுட்டு புதுசு வாங்க வேண்டிய தேவையே இல்ல. உங்க வீட்டுல இருக்கிறத பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சர்வீஸ் சென்டருக்கு வாங்க, ஐஸ்லாண்ட் இன்ஜினியருக்கு. உங்களை பேட்டரியும் பிளஸ் இன்வெர்டரும் டோட்டலா கொண்டு வந்து எது ஃபால்ட்டோ கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் வேலையை ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. இது மிக குறைந்த விலையில பண்றாங்க. சென்னையில நம்பர் 1 பெஸ்ட் ஃபேக்டரி மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லாவே நாங்க பண்ணி தரோம். தமிழ்நாடு ஃபுல்லாவே பண்ணி கொடுத்துடலாம். பட் உங்களால வர முடியலாம் கூட எங்க சர்வீஸ் வந்து உள்ள வீட்டுக்குள்ளேயே வந்து பண்ணி கொடுத்துடலாம். பண்ணி கொடுப்போம். ஓகே, ஓகே. சோ இது குறைஞ்சபட்சம் நீ இன்வெர்டர் சர்வீஸ் வந்து என்ன ஸ்டார்டிங் பண்ணுவீங்க? ரேட் 250 ல இருந்து வரும் சார். 250 ல இருந்து வரும். ஒரு போர்டு ஏதாவது மாத்தணும்னா 1500 அந்த மாதிரி வரும். ஓகே, பெரும்பாலும் நாங்க ரெடி பண்ணிடுவோம். போர்டு ரெடி பண்ணா 700 அந்த மாதிரி வரும். அவள் அந்த மாதிரி வந்துடும். சோ எல்லா டீடைல்ஸும் வீடியோல சொல்ல முடியாது. நீங்க ஷாப்புக்கு டைரக்டா வந்தீங்கன்னா அத ஃபால்ட்டை கண்டுபிடிச்சு அதுக்கேற்ற மாதிரி ரேட் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணி. அப்புறம் இது வந்து ஓகே, இது வந்து டபுள் பூஸ்டர் பெரிய பிராண்டட் கம்பெனி தான். இது என்ன கம்ப்ளைண்ட் வந்திருக்குன்னா, இவங்க தரும்போது ஒரே வோல்டேஜ் ஒரு வீட்டுல வந்து 140 தான் வரும். சரி, அப்போ வந்து அவங்க பண்ணும்போது இதுல வந்து வரல 140க்கு 140 தான் வரும். ஓகே, ஆனா நமக்கு 220 வரணும். அதுக்கு என்ன கம்ப்ளைண்ட்னா இந்த மாதிரி ரிலே ஃபால்ட் ஆயிரும். ஓகே, இந்த ரிலே வந்து நாங்க மாத்திட்டோம். போல்ட் உள்ள அட்டாச். இப்ப பாத்தீங்கன்னா இப்ப நான் 140 கொடுக்குறேன் பாருங்க, 140ல இருக்கு. சரி, இப்போ ஹை வோல்டேஜ் 260 கொடுத்தாலும் கம்மியா வரும். ஓகே, இப்போ 140ல பக்காவா ஒர்க் ஆகுது. 140க்கு 270 வருது, 210 125 27 வருது. அவ்வளவுதான், கரெக்டா ஆயிருச்சு. இப்போ கரெக்டா இதுக்கு சார்ஜஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மி. ஓகே, ஒரு 400 500 அவ்வளவுதான். இந்த மாதிரி தொடர்ந்து வீடியோ அப்டேட் பண்ணணும்னா நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, கூட இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. ஸோ இந்த ஷாப்ல வந்துட்டு உங்க ஸ்டெபிலைசரோ இல்ல பேட்டரியோ எந்த ஃபால்ட்டாலும் நீங்க வந்து ரிப்பேர் பண்ணீங்கன்னா அவங்களோட சர்வீஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்மளோட இன்ஸ்டா பேஜ் ஃபாலோ பண்ணலாம். இன்ஸ்டா பேஜோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், இன்ஸ்டாலையும் ஃபாலோ பண்ணுங்க. இந்த மாதிரி ரெகுலரா போற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வந்து சொல்றோம். டாடா பாய்.